வயதானவர்களுக்கு இளமை தோற்றத்தை கொடுக்கும் பலாப்பழம் ஊற வைத்து இப்படி தடவுங்க, ஒரு வாரத்தில் பக்கா ரிசல்ட். முகத்தில் தோன்றும் சுருக்கங்கள், வயதான தோற்றம், தோல் மந்தமாகும் பிரச்சனைகள் போன்றவை இயற்கையான முறையில் குறைய பலாக்கொட்டையை பயனுள்ளதாக இருக்கும். பலாக்கொட்டையில் விட்டமின் இ, விட்டமின் சி, தியாமின், பொட்டாசியம், கால்சியம், இரும்பு மற்றும் துத்தநாகம் போன்ற பல வகை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இவை தோல் சீராகவும் இளமையாகவும் இருக்க உதவுகின்றன. முகத்தில் இருக்கும் சுருக்கங்களை நீக்க பலாக்கொட்டையை எப்படி பயன்படுத்துவது என்பது முக்கியம். ஒரு சிறிய கிண்ணத்தில் தேவையான அளவு பாலை எடுத்து அதில் பலாக்கொட்டைகளை போட்டு இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலை அந்த கொட்டைகளை நன்கு அரைத்து மிருதுவான பேஸ்ட் போல செய்ய வேண்டும். இந்த பேஸ்டை முகத்தில் மெதுவாக தடவி 15 முதல் 20 நிமிடங்கள் வரை விட்டு பின் வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவ வேண்டும். இந்த முகமூடியை வாரத்தில் 2 முறை பயன்படுத்தலாம். தொடர் பயன்பாட்டால் முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள் மெதுவாக குறைந்து தோல் மென்மை மற்றும் பளிச்சென்று தெரியும். குறிப்பாக வயதுக்கேற்ற தோல் மாறுபாடுகள் ஏற்படும் காலத்தில் இது ஒரு சிறந்த இயற்கை பராமரிப்பு முறையாக விளங்கும். சிலருக்கு பலாக்கொட்டை மீது ஒவ்வாமை ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதால் முதலில் சிறிய பகுதியில் பரிசோதித்துவிட்டு பயன்படுத்துவது சிறந்தது. இயற்கையான முறையில் தோல் அழகையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க விரும்பும் அனைவருக்கும் இது ஒரு எளிய வழியாக இருக்கலாம். இயற்கை பராமரிப்பை விரும்புவோர் முகத்தில் எளிமையாகவும் நன்மை தருவதாகவும் செயல்படும் இந்த முறையை தொடர்ச்சியாக பின்பற்றலாம். தோலின் பராமரிப்பில் பாதுகாப்பான மாற்றாக பலாக்கொட்டை உறுதி செய்யக்கூடிய நம்பிக்கையான தீர்வாக இருக்கிறது. பலாக்கொட்டையை பயன்படுத்துவதால் தோலில் ஏற்படும் ஒளிர்வு, மென்மை மற்றும் பளபளப்பான தோற்றம் போன்றவை அழகு திருத்த பராமரிப்பில் முக்கிய இடம் பெற்றிருக்கின்றன. தினசரி வாழ்வில் இதனை இயல்பாக கொண்டு வர முடிந்தால் தடிமனான தோலை நாம் எளிதில் பெற முடியும். முகத்தின் பளிச்சென்ற தோற்றம் மற்றும் இளமை தன்மையை நீடிக்க விரும்பும் அனைவரும் இந்த இயற்கை முறையை அனுசரிக்கலாம். தத்தளிக்கும் அழகு பராமரிப்பு முயற்சிகளில் எளிய தீர்வாக பலாக்கொட்டை முத்தான இடம் பெற்றிருக்கிறது.